ஒரு குட்டி கதை சொல்லிட்டா. என்னோட வண்டியை முத நான் வெளியில எடுக்கும்போது ஒரு சாவி கொடுத்தாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது இது தொலை விசையில இயங்குற வண்டி அப்படின்னு. அதை கால் சட்டை பைக்குள்ள போட்டுட்டு வண்டியில ஒய்யாரமே ஏறி உட்காந்துக்கிட்டு அந்த இடத்த சுத்தி ஒரு வல்லம் வந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, புது புலி பாயிரா போல. ஓட்டிட்டு வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு சில பல படங்கள் எடுத்தேன் பாருங்க. என்னை பார்த்து நானே சொக்கிட்டேன். அம்புட்டு அழகு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புலியும் சிங்கம் ஒரே படத்துல இருக்கும் அரிய காட்சி அரிய காட்சி. அப்படி படங்கள் எடுத்துட்டு இருக்கப்போ என்ன மாதிரியே மூடிக்கொண்ட ஒரு தோழர் ஒருத்தர் வந்து அவரோட வண்டியை என்கிட்ட காட்டினாரு. என்ன ஒரு ஒற்றுமை! என்னுடைய மேல் சட்டையும் வண்டியோட வண்ணமும் ஒரே நிறம், மஞ்சள் நிறம். தோழரும் ட்ரைம் பிரியர் போல இருக்குது. அவரோட வண்டியும் அவருடைய மேல் சட்டையும் பாத்தீங்கன்னா ட்ரைம்ப்ல வச்சிருந்தா போல. இந்த வண்டி பேர் வந்து ட்ரைம் ஸ்ட்ரீட் ட்ரிபிள் 800 சிசிங்க. இந்த வண்டி பார்க்கறதுக்கு செம்மையா இருக்குல்ல. அப்புறம் வண்டி எந்திரத்தை எழுப்புங்க தோழர் அப்படின்னு அவர்கிட்ட நான் ஒரு வேண்டுகோளை வச்சேன். இந்த சத்தம் மட்டும் உங்க காதுல தேனா பாஞ்சுதுன்னா நீங்க விசை வந்து விசிறின்னு அர்த்தம். வண்டியை காட்டின தோழருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு முட்டிடிச்சு போட்டு நாங்க 2 பேரும் கிளம்பிட்டோம்.